ஒரு ஈஸியான லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போ வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான பொருள் பார்த்துக்குங்க. ஒரு வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு தக்காளி, ஒரு கேப்சிகம், ஒரு 4-5 பல் பூண்டு எல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். மசாலா பார்த்துங்க, கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். குட்டியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்த பிறகு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஏன் பூண்டு சேர்க்கணும்னா நல்லா மணமாக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. லைட்டாக அடுப்பு ஆன் வச்சுட்டு வதக்கலாம். வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப கண்ணாடி பதத்துக்கு வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரத்தில் வதங்கும் வெங்காயம் தக்காளியெல்லாம். இப்போ லைட்டாக போட்டுக்கலாம். சாதம் சேர்த்துட்ட பிறகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம். இப்போ நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், மூடி போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கோம், ஆற வச்சுருக்கோம். இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா மசாலா வடெல்லாம் போன பிறகு நல்லா பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா பார்த்தா தெரியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை அதில் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
சாதத்தை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் எப்படி எல்லா சாதத்தோடு இது கலந்து நல்ல சூப்பரான கலரில் இருக்குது. பாருங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம போட்டு உப்பே கொஞ்சம் போது தானே சாதம் வச்சுருக்கோம் பையனுக்கு மட்டும், அதனால் இந்த உப்பே கரெக்டாக இருக்குது. இவ்வளோதான், நம்ம செஞ்ச சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க மக்களே. தேங்க்யூ.